பாடகனாக ஆசைப்பட்ட ஆடு. இந்த காட்டுல ஒரு வெள்ளை ஆடு இருந்துச்சு. அதோட பெயர் கோபு. எல்லாரும் மேயிறப்போ இந்த ஆடு மட்டும் கனவு காண்றது, தான் ஒரு பெரிய பாடகனாகணும் என்று. ஒரு நாள் கோபு ரொம்ப சீரியஸா நின்னு ஆழமா மூச்சு இழுத்து பாட ஆரம்பிச்சது. ஆனா வெளியே வந்த சத்தம் என்ன தெரியுமா? மா மா மா. கோபு விடவே இல்லை. கண்ணை மூடி கழுத்தை நீட்டி பெரிய பாடகன் மாதிரி போஸெல்லாம் போட்டது. ஆனா ஒவ்வொரு தடவையும் வெளியே வர்றது ஒரே சத்தம், மா மா. இன்னைக்கு பெரிய கச்சேரின்னு கோபு அறிவிச்சது. குரங்கு, மாடு, நாய், கோழி, கிளி எல்லாரும் உட்கார்ந்து ரெடி. இப்ப பாருங்க என் குரலைன்னு கோபு மார்பை தட்டி சொன்னது. கோபு முழு சக்தியோட பாடினது. மா மா. குரங்கு காதை பிடிச்சுக்கிச்சு. மாடு மயங்கி விழுந்துச்சு. கிளி மரத்திலிருந்து கீழே சறுக்கியது. எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு போயிட்டாங்க. கோபு மட்டும் மரத்தடியில தலையை குனிஞ்சுக்கிட்டு உட்கார்ந்தது. நான் பாடகன் ஆக முடியாதோன்னு கோபு மனசுக்குள்ள நினைச்சது. அப்போ திடீர்னு வானம் இருண்டுச்சு. மழை சொட்டு சொட்டா விழ ஆரம்பிச்சது. கோபு ஆச்சரியமா வானத்தை பார்த்தது. மழையோட சேர்ந்து கோபு மெதுவா பாட ஆரம்பிச்சது. இந்த தடவை அது மா இல்ல, இனிமையான அழகான மந்திரம் மாதிரி ஒரு குரல். மழையோட சத்தம் கேட்டுட்டு எல்லா விலங்குகளும் ஓடி வந்தாங்க. இது கோபுவா? இவ்வளவு அழகா பாடுதே! எல்லாரும் கைத்தட்டி சந்தோஷமா சிரிச்சாங்க. கோபு சிரிச்சுக்கிட்டே நின்னது. அதுக்கு இப்போ புரிஞ்சது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நேரம், ஒவ்வொரு திறமை.